දාන්න ඕනද? කද්දනේ ඔය බැඳපු දවසේ ඉඳන් ජූස් හදනවා. තාම දන්නේ. අපි බඳපු දවස කවද? දෙයි ගෙඩියම දාන්න බබා. වැඩිනේ. இது மால டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம் ஓல டம் டம் மோதிக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் முத்திக டம் டம் மால டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம் ஓல டம் டம் மோதிக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் முத்திக டம் டம் ආවා. ඔව් thank you. අවුරුදු 2යි මාස 10යි දවස් 3යි. මොකද? බැඳලා. இது மால டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள